டாடி வந்து நீங்கெல்லாம் இப்ப பாக்குறீங்க இந்த மாதிரி குக் கோமாலில. நான் ஸ்கூல் படிக்கும் போது அப்பா வந்து பிரின்சிபலா இருந்தார் காலேஜ்க்கு. அப்ப ஹி யூஸ் டு பி ஃபன் ஆல் த டைம். ட்ரிப்ஸ் போறது, நைட் ஸ்டே, பசங்களோட கேம்ப் ஃபயர் நிறைய பண்ணுவாரு. யூஸ்வலி எனக்கு அந்த புகழ், அதுக்கப்புறம் வந்து சிவாங்கி அவங்கள பண்ற காமெடி எங்க அப்பாவோட ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஒரு நாள் ஹி கேம் ஹோம் சேயிங் கை ஃபுல்லா டாட்டூ எல்லாம் போட்டோ எல்லாம் கட்டிட்டு, என்னப்பா இது அப்படி கேட்டேன். நான் கோவா போயிட்டு வந்திருக்கேன்டி அப்படின்னு கேட்டேன். ஆமா, ஐ திங்க் ஒரு பெரிய வைரல் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நிஜமாவே சார் கோவா போயிட்டு வந்துட்டேன். என்ன நடந்துச்சு? நாங்க ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு வெளியே போயிட்டு வர லேட் ஆயிருச்சுங்க. கோவாலாம் இல்லங்க, லேட்டா வந்து குக் கோமாளி ஷூட்டிங் அன்னைக்கு போயிட்டாரு. சார் கோவா போயிட்டு வந்தது லேட்டா வந்துட்டாருன்னு சொல்லி ஆரம்பிச்சு அவர் ஃபுல்லா கெட்டப்லாம் மாத்தி அதுக்கப்புறம் டாட்டூ மாதிரி கையில எல்லாம் போட்டு, எங்க அப்பா வந்து he likes when they do something new. சார் கால்ல ஏதோ அடிபட்டது, கோவால தான் இந்த ரப்ல ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. 1 o'clock நைட் உட்காந்துருந்தேன். அப்பா வந்து கதவு தட்டுறாங்க. கூட 2 ப்ரொடியூசர்ஸ் விஜய் டிவில இருந்து வராங்க. அப்பாவால் நடக்கவே முடியல. கேட்டா செட்ல சார் கீழே விழுந்துட்டாருன்னு சொல்லி என்கிட்ட விட்டு போயிட்டாங்க. பாத்ரூம்க்கே we had to literally hold him. அவரால் ஆல்ரெடி he had knee issues. புகழ் வந்து ஒரு புது பேர் அப்பா அப்படின்னு சொல்லி நீங்க கூப்பிட்டுருக்கீங்களா வீட்டுல? அந்த மாதிரி நான் கசின்ஸ் எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுவாங்க, அப்பாங்க அப்பாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. நீங்க எல்லாருக்கும் அஸ்வின் ரொம்ப ஹார்ட் த்ரோப். எனக்கு வந்து he was like a brother to me. உட்காந்து பேசும்போது it was very casual. 2 hours சாதாரணமா பேசிட்டு இருந்தோம் ஊர் கதையெல்லாம். I was like, நீங்க ரொம்ப ஃபேமஸ் அஸ்வின், ஒரு போட்டோ எடுத்து ப்ளீஸ் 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 அப்படி சொன்னாரு. ஏன் இப்படி கேக்குறீங்க அப்படி சொன்னாரு. மறக்க முடியாத ஒரு மெமரி, ஒரு ஸ்பெஷல் மெமரி அப்பா கூட. சின்ன வயசுல வந்து என்ன ஒரு வாட்டி காலேஜ் ட்ரிப்க்கு வந்து கொடைக்கானல் கூட்டிட்டு போனாரு அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட. ஐ யூஸ் டு பி வெரி லீன், ரொம்ப அண்டர் வெயிட். அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட நாங்க கூட்டிட்டு போவாரு. ஆமா, ஐ அம் ஹிஸ் ஒன்லி டாட்டர், நோ சிப்லிங்ஸ். ஸோ கூட்டிட்டு போகும்போது ஒரு வேன் ஃபுல்லா பசங்க தலையில ஏறி அவங்க மேலலாம் நடக்க வச்சாரு என்ன. எங்க அப்பாவுக்கு சமைச்சு கொடுக்க எனக்கு ரொம்ப பயம். இன்னும் கொடுத்தது இல்லையா? சமைச்சு கொடுத்துருக்கேன், ரொம்ப பயம். அதான் அந்த டாப் நாட்ச், அந்த அவுட் ஆஃப் த வேர்ல்ட் அது ஏதாவது கிடைச்சதா? அந்த மாதிரி வந்து ப்ரான்ஸ் செஞ்சு கொடுத்துருக்கேன் ஒரு வாட்டி.